ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு நியூ டு லைஃப் தமிழ். கைகளை நெட்டி முறிக்கும் பழக்கம் நம்மள நிறைய பேருக்கு இருக்கு. கை கால்களில் கழுத்துலலாம் சொடக்கெடுக்கிறப்போ ரொம்பவே ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுவோம் இல்லையா? ஆனால் இந்த ஒரு செயல் நல்லதா கெட்டதா? நெட்டி முறிப்பதனால உடல்ல ஏதும் விளைவுகளோ பாதிப்புகளோ ஏற்படுமா? இது தெரிஞ்சுக்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நியூ டு லைஃப் தமிழில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் அப்படியே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். அதிகமான பேருக்கு இந்த சொடக்கெடுக்கிற பழக்கம் இருக்குதுன்னா அதுக்கு சில காரணங்கள் உண்டு. சில பேருக்கு நெட்டி முறிக்கிறப்போ ஏற்படுற சவுண்ட்ஸ் ரொம்பவே பிடிக்கும். இந்த சவுண்டுக்காகவே அவங்க நெட்டி முறிக்கிற பழக்கத்தை ஏற்படுத்திருப்பாங்க. இன்னும் சில பேருக்கு சொடக்கெடுக்கிறப்ப ஜாயின்ஸ்லாம் ரிலீஃப் ஆகுற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அதே போல ரொம்ப நர்வஸா பதட்டமா இருக்கிறப்போ அதிகமான பேர் சொடக்க தான் எடுப்பாங்க. சில பேர் ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கிற நேரத்துல ஸ்ட்ரெஸ்ஸை குறைப்பதற்காகவே நெட்டி முறிக்கிற பழக்கம் இருக்கும். இந்த காரணங்களால தான் அதிகமான பேருக்கு சொடக்கெடுக்கிறது ஒரு பழக்கமாவே உருவாகுது. நம்ம சொடக்கெடுக்கிற ஒரு விதமான பாப்பிங் சவுண்ட் வரும். இந்த சவுண்ட் எப்படி ஏற்படுதுன்னு பாத்தீங்கன்னா, எலும்புகள்ல இருக்க ஜாயின்ஸ்ல நைட்ரஜன் கொண்ட பபிள்ஸ்கள் ஃபார்ம் ஆகும். அந்த நைட்ரஜன் பபிள்ஸ் நம்ம சொடக்கெடுக்கிறப்ப உடைந்து போகுது. இந்த பபிள்ஸ் உடையறனால தான் சொடக்கெடுக்கிறப்போ சவுண்ட் ஏற்படுது. ஒரு தடவை சொடக்கெடுத்துட்டோம்னா மறு தடவை சொடக்கெடுக்க ரொம்பவே டைம் எடுக்கும். இதுக்கு என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, உடைஞ்சு போன நைட்ரஜன் பபிள்ஸ் எல்லாம் ஃபார்ம் ஆகிறதுக்கு 25 நிமிஷம் ஆகுமாம். உண்மையிலேயே நெட்டி முடிக்கிறப்போ எலும்புகள்ல என்னதான் நடக்குதுன்னு ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ச்சி பண்ணாங்க. MRI ஸ்கேன் மூலமா உள்ள என்ன நடக்குதுன்னு ஆய்வு எடுத்தாங்க. நடத்தப்பட்ட ஆய்வுல சொடக்கெடுக்கிறப்போ நைட்ரஜன் வாயு உருவாவதுனால தான் ஒலி வருதுன்னு தீர்மானிச்சாங்க. ஆனா நெட்டி முடிப்பதனால வேற எந்த தீங்கும் எலும்புகளுக்கு ஏற்படலன்னு சொல்லியிருக்காங்க. சொடக்கெடுப்பது நல்லதான்னு கேட்டீங்கன்னா அப்படியும் சொல்லிட முடியாது. சொடக்கெடுப்பதனால சில விளைவுகளும் ஏற்படக்கூடும். சொடக்கெடுக்கிறப்போ எந்த ஒரு வலியும் வீக்கமும் எலும்புகள்ல ஏற்படாது. ஒருவேளை நெட்டை எடுக்கிறப்போ மூட்டுகள்ல வலியோ இது போன்ற வீக்கமோ ஏற்பட்டா எலும்பு மூட்டுகள்ல பாதிப்பு ஏற்பட்டிருக்குன்னு அர்த்தம். சில பேர் விரலை அமுக்கி சொடக்கெடுப்பாங்க, இன்னும் சில பேர் விரலை இழுத்து சொடக்கெடுப்பாங்க. இப்படி பண்றதுனால எலும்பு மூட்டை சுற்றி உள்ள தசைநார்கள் காயப்படும். அதே போல இழுத்து சொடக்கெடுக்கும் போது மூட்டுகள்ல விரிசல் ஏற்படும். இந்த விரிசல் காரணமா அவங்க ஜாயின்ஸ்ல வலிகள் வீக்கங்கள் உண்டாகும். இழுத்து சொடக்கெடுப்பதை தவிர்ப்பது நல்லது. நெட்டி முறிப்பதனால கீழ்வாதம் போன்ற மூட்டு நோயும் ஏற்படக்கூடும். அதே போல அதிகமான சொடக்கு எடுத்துக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு எலும்பு மூட்டுகள்ல இருக்க அந்த கிரிப், அதாவது பிடிப்புத்தன்மை கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிடும். இதனோட விளைவு இப்ப தெரியாது, வயசு ஆகத்தான் எலும்பு மூட்டுகள்ல பிரச்சனைகள்லாம் காட்டும். உங்களுக்கு சொடக்கெடுக்கிற பழக்கம் அதிகமாவே இருக்குதுன்னா அதை நிறுத்துவதற்கு சில டிப்ஸை ஃபாலோ பண்றது நல்லது. உங்களுக்கு சொடக்கெடுக்கணும்னு தோன்றப்பெல்லாம் அதை தவிர்த்துட்டு இழுத்து ஆழமா மூச்சு விட்டு பாருங்க. இது பிரெயினை ஃப்ரெஷ் அப் ஆக்கி சொடக்கெடுக்கணுங்கிற மைண்டை மாத்தும். இல்ல கை தானாவே சொடக்கெடுக்க போகுதுன்னா கையில எப்போதுமே ஸ்ட்ரெஸ் பால் வச்சுக்கோங்க. உங்களுக்கு சொடக்கெடுக்கணும்னு தோன்றப்பெல்லாம் இந்த பாலை பிரஸ் பண்ணிக்கோங்க. அதே போல கைக்கு வேலை கொடுக்கிற இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா வரி ஸ்டோன். சொடக்கெடுப்பதை தவிர்ப்பதற்கு இதுவும் ஒரு நல்ல நிவாரணி. சொடக்கெடுக்க தோன்றப்பெல்லாம் இந்த கல்லை கையில வச்சு தேய்ச்சிக்கிட்டு வந்தீங்கன்னா சொடக்கெடுக்கிற பழக்கத்தையும் நிறுத்திடலாம். அது மட்டும் இல்லாமல் மன அழுத்தமும் இதனால குறையும். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணா கண்டிப்பா சொடக்கெடுக்கிற பழக்கத்தை நிறுத்திடலாம். உங்களுக்கு இந்த தகவல் பயனுள்ளதா இருந்துச்சுன்னா கண்டிப்பா வீடியோ லைக் பண்ணி உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.